ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் திருவிழா. இன்றைக்கி நம்ம சமையல் திருவிழா சேனலில் ரெசிபிஸ் எதுவும் பண்ண போகிறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெத்தலை கஷாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த கஷாயம் செய்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம எப்பப்பெல்லாம் பயன்படுத்தலாம், இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வெத்தலை கஷாயம் நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்கு, இல்லை இருமல் இருக்குது, அதிகமாக தொண்டை கரகரன்னு இருக்கும் இல்லையா. ஸோ சளி பிடிக்கும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரன்னிங் நோஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ட ஃபுட்டு சம்டைம்ஸ் செரிக்காமல் இருக்கும் இல்லையா, ஹெவி ஃபுட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி சமயத்துலையும் நம்ம வெத்தலை கஷாயம் யூஸ் பண்ணலாங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு 7 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையோட 2 பக்கமுமே நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் அது சின்ன சின்ன பூச்சி இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/2 இன்ச் போல் இஞ்சி எடுத்து அதை தோல் சீவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அல்சர் பெயின் இருந்தது அப்படின்னா நீங்கள் இஞ்சியை விட்டுட்டு மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். அல்சர் இருக்கிறவங்க இஞ்சி சேர்க்க வேண்டாங்க. அப்புறம் வெள்ளைப்பூண்டு ஒரு 7 எடுத்துக்கோங்க. நான் சின்ன பல்லாக இருக்கிறதுனால 10 கிட்ட எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரிய பல்லு பூண்டு வச்சுருந்தீங்கன்னா ஒரு 7 போல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற கஷாயம் 2 டம்ளருக்கான நான் அளவு சொல்லிகிட்ருக்கேங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். அப்புறம் துளசி இலை எடுத்துக்கோங்க. துளசி இலையில் சின்ன சின்ன இலையாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இலை எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய இலை எடுக்க வேண்டாம். அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி 300 ml தேவைப்படும். இந்த டம்ளர் 100 ml தான் கொள்ளும். ஸோ இதே அளவில் நம்ம 3 டம்ளர் எடுத்துக்க போகிறோங்க. அப்புறம் ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. பனங்கற்கண்டு இல்லை அப்படின்னா கருப்பட்டி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ பனங்கற்கண்டு கருப்பட்டிக்கு அடுத்தபடியாக நீங்கள் நாட்டு சக்கரை, அப்படி இல்லை அப்படின்னா தேன் கலந்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் பனங்கற்கண்டு எடுத்துருக்கிறேன். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த வெத்தலை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அதையும் அதோட வால் பகுதியும் மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லா வெத்தலையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா வெத்தலையிலையும் காம்பு பகுதியையும் வால் பகுதியையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ரஃப்பாக நம்ம கைட்டையே அதை பிச்சு வச்சுக்கோங்க. இதை நம்ம எல்லாமே மொத்தமாக அரைச்சி தான் எடுக்க போகிறோம். ஸோ சும்மா ஒரு ரஃப்பாக பிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வெத்தலை ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு இதை மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த துளசி இலையும் சேர்த்துடலாம். அப்புறம் வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, அப்புறம் மிளகு ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு கஷாயம் பண்ணுறதுக்கு தண்ணி நல்லா சுட வச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 300 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ சேர்க்குற 3 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து 2 டம்ளர் தண்ணியாக ஆகணுங்க. ஸோ நம்மளுக்கு 2 டம்ளர் அளவுக்கு கஷாயம் ரெடி பண்ணுறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். நம்ம இப்படி அரைச்சி சேர்க்கறதுனால எல்லா ஜூஸும் அப்படியே இது தண்ணியில் இறங்கிடும். ஸோ நம்மளுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கஷாயம். இப்போ பாருங்கள், கஷாயம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போவே பனங்கற்கண்டு சேர்க்கறதுனால அதில் சின்ன சின்ன தூசி இருந்தாலும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது அந்த தூசி அதிலேயே போயிடும். இப்போ பாருங்கள், கஷாயம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலே ரன்னிங் நோஸ் இருக்கும், இல்லை த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும், த்ரோட் பெயின் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே இந்த கஷாயத்தை ரெடி பண்ணி குடிச்சிருங்க. கம்ப்ளீட்டாக கோல்டு அரெஸ்ட் ஆயிருங்க. முக்கியமாக இந்த கஷாயத்தில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே நம்மளுக்கு கிடையாதுங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் 1 year + பேபிஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இது கொடுங்க. இவ்வளோ தாங்க, வெத்தலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் சூடாக வெதுன்னு இருக்கு இல்லையா, அப்போவுமே நம்ம குடித்தோம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கஷாயத்தை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு 1/2 an hour முன்னாடி குடிச்சிக்கோங்க. அதே மாதிரி டின்னர் சாப்பிட்டு ஒரு 1/2 an hour கழித்து இந்த கஷாயத்தை எடுத்துக்கோங்க.
பேபிஸ்க்கு கொடுக்கும்போது ஃபுட்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு ஒரு சங்கு கொடுத்தா போதுங்க. இந்த வெத்தலை கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சமையல் திருவிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.